Hello viewers, very good afternoon. This is Chennai car trainers, highly professional and personal teaching கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டியை வந்து கிளச்சை ஃபுல்லாக அழுத்தியிருக்கேன். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கையும் அழுத்தியிருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு கியர் போட்டு கிளச்சோட கண்ட்ரோலில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து கியர் நியூட்ரலில் இருக்குது. ஆன் பிரேக் டவுன் பண்ணியிருக்கேன். ஸோ கிளச்சை அழுத்தி ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் ஸ்லோவாக வந்து பைட்டிங் பாயிண்ட் கொண்டு வர போகிறேன். ஸோ பைட்டிங் பாயிண்ட் கொண்டு வந்ததுக்கப்புறம் ஸ்லோவாக வந்து வண்டி பாருங்கள் அப்படியே நிற்க போகுது இப்போது. ஸோ இதுதான் மூமெண்ட்டு, பார்த்துக்கோங்க சார். ஸோ கிளச்சோட கண்ட்ரோலில் நிற்கிதுங்களா? கிளச்சில் லைட்டாக விட்றேன்னா வண்டி மெதுவாக போகுதா சார்? ஓகே. ஸோ கிளச் அழுத்துறேன் பாருங்கள், அப்படியே நிற்கும். நிற்கிதுங்களா உங்களுக்கு? சார் இப்போ நிற்கிதுங்களா சார்? இப்போ பாருங்கள் அப்படியே மூமெண்ட்டு வண்டியோட கண்ட்ரோலில் அழகாக. இப்போ பாருங்கள் பைட்டிங் பாயிண்டில் இருக்கேன். ஸோ பைட்டிங் பாயிண்டில் இருக்கும்போது வண்டியோட கண்ட்ரோலு பாருங்கள் சார், நிற்கிதுங்களா? பக்காவாக நிற்கிது சார். நிற்கிதுங்களா? லைட்டாக போகும் பாருங்கள். ஸோ கிளச்சோட கண்ட்ரோலு எப்படி பாருங்கள், கிளச்சோட கண்ட்ரோலில் போயிட்டுருக்கு. ஆமாம். ஸோ வண்டியோட மூவ்மெண்ட் கரெக்டாக இருக்குது. ஸோ வியூவர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கரெக்டாக போயிட்டுருக்கு பாருங்கள். இப்போது நான் வந்து ஒன்லி கிளச்சை மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கிளச்சோட கண்ட்ரோல்லே நிப்பாட்ட போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கிளச்சோட கண்ட்ரோலில் கரெக்டாக நிற்கிது இந்த இடத்துல. இப்போ லைட்டாக கிளச்சை விட்றேன். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கிளச்சை லைட்டாக ரிலீஸ் பண்ணுறேன். வண்டி மெதுவாக போகுது, மெதுவாக மூவ் ஆகுது, உங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகும். எஸ், போயிட்டுருக்கு. மறுபடியும் கிளச்சோட கண்ட்ரோல்லே நிப்பாட்ட போகிறேன். சூப்பர் சார். கிளச்சோட கண்ட்ரோல்லே நிற்கிது, கிளச்சோட கண்ட்ரோல்லே நிற்கிது உங்களுக்கு. ஸோ மறுபடியும் கிளச்சை கண்ட்ரோல் பண்ணி மறுபடியும் மெதுவாக மூவ் பண்ணுறேன். ஸோ மூவ் ஆகிட்டுருக்கு இப்போ வண்டி உங்களுக்கு மெதுவாக மூவ் ஆகுது. ஸோ அதே இடத்துல இப்போ கிளச்சோட கண்ட்ரோல்லே மறுபடியும் நிப்பாட்டி காட்டுறேன். பார்த்தீங்களா சார்? கிளச்சோட கண்ட்ரோலே நிற்கிது. இதுதான் வந்து ஸ்லோப்புக்கு கண்ட்ரோலு. ஸ்லோப்போட கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மெதுவாக போயிட்டுருக்கு இப்போது கிளச்சோட கண்ட்ரோல்லே மெதுவாக போயிட்டுருக்கு. ஸோ மறுபடியும் கிளச்சோட கண்ட்ரோல்லே இந்த இடத்துல மெதுவாக நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஸோ பிரேக்கை நான் டச் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ வரைக்கும் வண்டி பாருங்கள் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வண்டி வந்து இப்போ லைட்டாக மூவ் ஆகும், உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே. ஸோ ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள், ஸ்லோவாக மூவ் ஆகுது. ஸோ அப்படியே வந்து கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்ட போகிறேன். ஸோ வியூவர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக இந்த இடத்துல நிற்கிது. ஸோ கிளச்சோட கண்ட்ரோல் மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன், நான் பிரேக்கை தொடவே இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் ஆன் பிரேக்கை கூட நான் போடலை. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன் பிரேக்கு ஃபஸ்ட்டு கியரில் தான் இருக்க வண்டி. ஸோ க்ளீனான மூவ்மெண்ட்டு, வண்டியோட கண்ட்ரோலை வந்து கரெக்டாக வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக வந்து ஸ்லோ பண்ண ரிலீஸ் பண்ண போகிறேன். மெதுவாக வண்டி மூவ் ஆக போகுது. இதை பாருங்கள், ஸ்லோவாக மூவ் ஆகுது உங்களுக்கு. அந்த மூவ்மெண்ட்டை நீங்களே பார்க்கலாம் நல்லா இந்த இடத்துல. ஸோ க்ளீனாக மூவ் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு பெரிய பாலத்து மேலே ஏறுற மாதிரி ஒரு பெரிய ஃப்ளைஓவரில் தான் ஏறிட்டுருக்கேன். இப்போ பாருங்கள் அப்படியே நிற்கிது. கரெக்டாக நிப்பாட்ட போகிறேன் இப்போது. எஸ், கரெக்டான பாயிண்டில் நிற்க வச்சுருக்கேன். வண்டி பாருங்கள் ஆடலை அசையலை, அப்படியே கரெக்டாக நின்றுட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப கிளியராக நிற்கிது பாருங்கள். ஸோ இதுதான் முக்கியம். இந்த இடத்துல நான் கிளச்சோட கண்ட்ரோலில் மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். கிளச்சோட கண்ட்ரோலில் வண்டியோட அந்த மூவ்மெண்ட் வந்து கிளியராக இருக்கிறதுனால ஈஸியாக நிற்கிது. கிளச்சை கண்ட்ரோல் பண்ணி மறுபடியும் வந்து மேலே ஏற்ற போகிறேன். ஸ்லோவாக பாருங்கள், ஸ்லோவாக மேலே ஏறுது வண்டி வந்து கரெக்டாக கண்ட்ரோலில் ஏறிட்டுருக்கு பாருங்கள். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து முழுக்க கிளச்சோட கண்ட்ரோல் மட்டுமே யூஸ் பண்ணி பண்ணுறது. ஸோ நம்ம சென்னை கார் ட்ரைனர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் சொல்லிக் கொடுப்போம். என்ஜாய் பண்ணி ஓட்ட முடியும். பி கூல் அண்ட் ஹாப்பி டிரைவ். தேங்க்யூ வியூவர்ஸ். கிளச்சை இது பிரேக் எடுத்துங்க. ஓகே, இப்போது ஸ்லோப்பில் இருக்கார் வியூவர்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மிகப்பெரிய ஒரு ஸ்லோப்பு இது. இந்த ஸ்லோப்பில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சோட கண்ட்ரோலில் எப்படி நிப்பாட்டுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஸ்லோப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஸ்லோப்புங்க இது. இந்த பெரிய ஸ்லோப்பில் அவர் எப்படி வந்து கிளச்சோட கண்ட்ரோலில் நமக்கு நிப்பாட்டி காமிக்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ பாருங்கள் பெரிய ஸ்லோப்பில் நிற்கிறாரு. எஸ் சார், கிளச்சோட கண்ட்ரோல் பண்ணுங்கள். கரெக்டாக பொறுமையாக கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்டி வைங்க. இல்லை பொறுமை லைட்டாக எடுத்து பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. இல்லை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு எடுங்க, பொறுமையாக எடுங்க, அவசரம் இல்லை. லைட்டாக கண்ட்ரோல் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் கிளச்சு. இப்போ எடுத்து பாருங்கள். இப்போ எதுவும் செய்யாதீங்க, கிளச்சை எதுவும் செய்யாதீங்க, அப்படியே வச்சுக்கணும். வெரி குட், அப்படியே வச்சுக்கணும், எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ வியூவர்ஸ், கிளச்சோட கண்ட்ரோலில் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்டியிருக்காரு. இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். ஏன்னா கிளச்சோட கண்ட்ரோலு, வண்டியோட அந்த மூவ்மெண்ட்டு வந்து கிளியராக இருக்குது. ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ணுறாரு.